ஹலோ கைஸ், நம்ம இப்போ கேரளாவில் இருக்கிற கொல்லமில் இருக்கிறோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம சென்னையிலேருந்து கொல்லம் வரைக்கும் வந்த ட்ராவல் வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் பேர்ட் ஸ்டாச்சு நோக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். சடாயமங்கலம் அப்படின்ற ஒரு லொக்கேஷனில் இந்த ஸ்டாச்சு இருக்குது. இந்த சடாயமங்கலம் பார்த்திங்கன்னா கொல்லம் ஜங்ஷன்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது. நம்ம கேரளா வந்து புதுசு அப்படின்றதுனால டேரெக்டாக நம்ம கொல்லம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினதுக்கப்புறம் கொல்லம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நம்ம போயிட்டோம். அங்கே இருக்க நம்ம டைம் கீப்பர்கிட்ட கேட்டு ஸோ எப்படி நம்ம சடாயமங்கலம் ரீச் பண்ணலாம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம விசாரித்தோம். அவங்க வந்து உங்களுக்கு கரெக்டான பஸ்ஸஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. கொல்லம்லேருந்து உங்களுக்கு சடாயமங்கலம் ரீச் பண்ணுறதுக்கு டேரெக்டாக எந்த பஸ்ஸும் கிடையாது. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஐயூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்து ட்ராவல் பண்ணணும். அங்கேருந்து நீங்கள் பஸ்ஸோ ஆட்டோவோ வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் அதுக்காக ஃபஸ்ட்டு ஐயூர் போகிற பஸ்ஸில் வந்து ஏறி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஐயூர்ன்றது கொல்லம்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த பஸ்ஸு ட்ராவல் பண்ணுற ரூட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய ஸ்லோப்ஸு, ஹில் மாதிரி வந்து வழியெலாம் இருந்துச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே பச்சை பசையில் வந்து மரம் செடிகளாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணும்போது. ஒரு 30 மினிட்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயூர் ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் ஐயூர்லேருந்து பஸ்ஸில் போகலாமா இல்லை ஆட்டோவில் போகலாமான்னு வந்து ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அங்கே விசாரித்ததில் என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, ஐயூர்லேருந்து நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாலுமே பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ஆட்டோ எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து ஐயூர்லேருந்து டேரெக்டாக வந்து ஆட்டோ வந்து விசாரித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ரீசனபிளாக இருந்ததுனால நாங்கள் ஒரு 3 பேர் போனதுனால எங்களுக்கு வந்து கரெக்டாக பட்ஜெட்டாக இருந்துச்சு. ஒரு 10 to 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சடாயமங்கலம் ரீச் பண்ணிட்டோம். அங்கேருந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஹில் மாதிரி இருக்குது. அங்கே தான் வந்து இந்த ஸ்டாச்சு வந்து இருக்குது. நம்ம கொல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 45 மினிட்ஸில் நம்ம டெஸ்டினேஷன் ரீச் பண்ணிட்டோம். இந்த ஸ்டாச்சு பார்க்க வரவங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இங்கே போகிற என்ட்ரி டிக்கெட்ஸ் எல்லாமே ஒன்லி கேஷ் பேமெண்ட்ஸ் தான். நீங்கள் கார்டோ யூபிஐயோ எதுவுமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு என்ட்ரியிலே செக்யூரிட்டி வந்து சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி கேஷ் பேமெண்ட்ஸ் மட்டும் தான் வந்து இங்கே அலோட் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இல்லாதவங்க நீங்கள் வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே ப்ரிப்பேர்டாக கேஷோட வாங்க. இந்த ஸ்டாச்சு பார்க்குறதுக்கு என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஸோ இந்த ஸ்டாச்சு வந்து ஹில்லில் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் இங்கேருந்து கீழேருந்து மேலே போகிறதுக்கு உங்களுக்கு வந்து 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரோப் கார் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இன்னொன்று வந்து நீங்கள் வந்து ட்ரெக்கிங்லேயே போகலாம். நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் வந்து க்ளோஸ்டுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ரோப் காரை வந்து ட்ரை பண்ணோம். ரோப் காரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தனி வந்து என்ட்ரி டிக்கெட். அது வந்து உங்களுக்கு இந்த 200 ருபீஸில் வந்து இன்க்ளூட் ஆகாது. என்ட்ரன்ஸில் எடுத்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒன்லி இந்த லொக்கேஷனுக்குள்ளே வரதுக்கு மட்டும்தான். ஸோ இங்கேருந்து நீங்கள் ரோப் காரில் ட்ராவல் பண்ணோன்னா அதுக்கு தனியாக வேறு இடத்துல டிக்கெட் எடுக்கணும். இந்த ரோப் காருக்கு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் டிக்கெட் 250 ருபீஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ரோப் கார் சூஸ் பண்ணல, ஸ்டார்டிங்கே வந்து ட்ரெக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே இறங்கும்போது ரோப் கார் வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. அது நீங்கள் தனியாக வந்து டிக்கெட் பை பண்ணிக்கலாம். ஸோ டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு வெயிட்டிங் ஹாலில் உட்கார வைப்பாங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ்க்கு வந்து டீ, காஃபி, ஜூஸஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். ஸோ வாங்குறவங்க இங்கே ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோப் கார் போர்ட் ஆகிற பிளேஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கு என்ட்ரி டிக்கெட் கவுண்டர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லக்கேஜ் வைக்கிறதுக்கு கிளாக் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த கிளாக் ரூமுக்கு எது எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே உங்கள் பேக்லாம் வச்சுக்கலாம். நீங்கள் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வாங்க. இந்த ரோப் கார் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கேபிள் தான் வந்து
சர்க்குலர் ரொட்டேஷன்ஸில் இருக்குது. ஒரு எண்டில் ஒரு பெரிய வீலும் இன்னொரு எண்டில் இன்னொரு வீலும் வச்சுருப்பாங்க போல். இந்த ரோப் கார்ஸ் வந்து 4 செட்டாக வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஒரு செட்டில் வந்து 4 கேபின்ஸ் இருக்குது. ஒரு கேபின்ல பார்த்தீங்கன்னா 6 to 8 பீப்புள்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் குரூப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து என்ஜாய் பண்ணி ட்ராவல் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ரோப் காரில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் இருக்கும். நம்ம வந்து ரன்னிங்கில் தான் ஏறணும், ரன்னிங்கில் தான் இறங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்டெல்லாம் ரன் ஆகாது. ஓரளவுக்கு வந்து மேனேஜபிளாக ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ இது வரைக்கும் வந்து நான் ரோப் கார் போனதில்லை. ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் ரோப் கார் எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் போன கேபினில் பார்த்தீங்கன்னா 5 பேர் தான் ட்ராவல் பண்ணோம். இந்த ரோப் கார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே த்ரில்லாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆக்சிலரேஷன் பண்ணுறாங்க. அதனால் வேகமாக வந்து மேலே ஏறுது, அப்புறம் திடீர்னு ஸ்லோவாகிடுது. ஸோ ரொம்பவே என்ஜாயபுளாக இருந்துச்சு. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ ஆகும்போது இந்த கேபினில் ஒரு ஆசிலேஷன் நடக்குது. அந்த ஆசிலேஷன் ஆகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி போகிற கேபினும் பின்னாடி வர கேபினும் நம்ம கேபின் மேலே இடிக்கிற மாதிரி வந்துட்டு போகுது. அது இடிக்காத மாதிரி தான் பில்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இருந்தாலுமே ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெலிபேட் ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த பச்சை வண்டி போயிடுச்சுடா. ஆல்மோஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ரீச் பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த ரோப் காரில் ட்ராவல் பண்ணதுக்கு. டிக்கெட் நம்ம வாங்கவே இல்லை, சரணம் வாண்ட்டு தான் இருக்கும். சைடில் இருக்க. ஸோ இப்போ நம்ம வந்து வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் பேஸ் ஸ்டாச்சு வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துக்கு பேர் தான் ஜடாயு எர்த் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. டிக்கெட் பாடுறா டே, ஒன்று தானே இருக்கும். இந்த பேர்ட் ஸ்டாச்சுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. உங்களை சில பேருக்கு ராமாயண ஸ்டோரி பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த ராமாயண ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து சீதாவை கடத்திட்டு போகும்போது ஜடாயு அப்படின்ற ஒரு ஈகிள் வந்து ராவணனை பிளாக் பண்ண பார்க்கும். அப்போ ராவணன் வந்து ஜடாயுவோட ரெக்கையை வந்து வெட்டிட்டு கிளம்பிடுவார். அப்போ சீதா கடத்திட்டு போகிற இன்ஃபர்மேஷனை வந்து இந்த ஜடாயு வந்து லார்ட் ராமர் கிட்ட சொல்கிற வரைக்கும் உயிரோடு இருக்கணும்னு வேண்டிப்பாங்க. ஸோ அது உயிரோடு இருக்கிறதுக்காக ஒரு ராக்கில் வந்து தண்ணி குடிக்க வந்துச்சு. ஸோ அந்த ராக்கு தான் வந்து இப்போ நம்ம வந்துருக்க பிளேஸ் வந்து. இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா ராமன் லக்ஷ்மண் வந்ததுக்காக ஒரு அடையாளமாக ஒரு டெம்பிள் வச்சுருக்காங்க இந்த இடத்துல.
ஸோ லேட்டராக தான் வந்து இந்த ஸ்டோரியை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இவ்வளோ பெரிய ஈகிள் ஸ்டாச்சுவை வந்து இங்கே கட்டியிருக்காங்க. லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஸ்டால்ஸ் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் அண்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி பச்சை பசேல்னு தான் தெரியும். பெருசாக பில்டிங்கே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு. ஸோ இதுதாங்க அந்த டெம்பிள். ஸோ நாங்கள் போனது வீக்கெண்ட் அப்படின்றதுனால கொஞ்சம் கூட்டம் இருக்க தான் செஞ்சுது. நிறைய பேர் குரூப்பாக வந்து வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ½ hour to 1 hour வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ராக்கில் வேறு என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் வச்சுருக்காங்க. அது அண்டர் மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் போன டைம் ஓப்பனில் இருக்கல. ஸோ இந்த பிளேஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒரு 3 o'clock மாதிரி வந்தீங்கன்னா ரொம்பவே வந்து உங்களுக்கு வெயிலாம் பெருசாக இல்லாமல் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். வந்து அவங்களுக்கு அந்த டைம் செட் ஆச்சுன்னா நீங்கள் 3 o'clock மேலே போங்க. அதே மாதிரி இந்த ஜடாயோட ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 AM to ஈவினிங் 5 PM தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி போய்க்கலாம். நல்ல வேலை மங்களம் இருக்கான்னு கிளியராக எடுத்தேன். நாங்கள் ரோப்காரில் ட்ராவல் பண்ணும்போது எங்களோட டிக்கெட் வந்து மிஸ் ஆகிடுச்சு. லக்கிலி பார்த்தீங்கன்னா நான் என்னோடய டிக்கெட்ஸை வந்து முன்னாடியே ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருந்தேன். அதனால் வந்து அதில் இருக்க QR கோடை ஸ்கேன் பண்ணி என்னால் வந்து ரோப்கார்லேருந்து இறங்க முடிஞ்சது. இல்லைனா நீங்கள் வந்து இன்னொரு டைம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டா இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ யாரும் டிக்கெட்டை வந்து மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க. நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 1.5 hours கிட்ட ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ரோப்காரில் வந்து இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இறங்கும்போது பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க. இங்கே இந்த வியூ. இந்த கேபினில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வென்டிலேஷன் வச்சுருக்காங்க. அதுலேருந்து தான் உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் ஆகும். ஃபஸ்ட் டைம் ரோப்காரில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு இந்த இடத்துல. நெக்ஸ்ட் இந்த பிளேஸ்லேருந்து நம்ம வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நியர்பை இருக்கிற டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்லாம் வந்து போட்டுருந்தாங்க. அது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு போகிறது பார்த்தீங்கன்னா வர்க்கலா பீச்சுக்கு போகிறோம். இந்த பிளேஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டோம். எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்லு. அருமையாக இருந்தது தோழரே. நீ சொல்கிறா. சூப்பர். நீங்கள் கண்டிப்பாக வரணும். இது அப்படியே நான் ஆடி ரெக்கார்ட் பண்ண எடிட் பண்ணாமல் போடுவேன். ஸோ ரோப்கார் ஸ்டேஷனை விட்டு நான் இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு கிட்ஸ் விளாட்றதுக்காக நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சர்பத்தும் மோரும் வந்து ட்ரை பண்ணோம். இதில் வந்து இந்த சர்பத் வந்து ரொம்ப மஸ்ட் ட்ரை. ஸோ இந்த சர்பத் குடிச்சிட்டு நம்ம அப்படியே
நெக்ஸ்ட் பிளேசஸ் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க இந்த பிளேஸ் வந்து. நெக்ஸ்ட் நம்ம வந்து வெளியே போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் ஃபார்ம் வச்சுருந்தாங்க. அவங்களோட தாட்ஸை வந்து என்டர் பண்ணிக்கலாம். ஓவரால் இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 hours ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். ஸோ கிளைமேட் மட்டும் கொஞ்சம் சில்லுன்னு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸில் வந்து. நாங்கள் இந்த பிளேஸை முடிச்சுட்டு சடாயமங்கலம் ஜங்ஷனில் லஞ்சு சாப்பிட்டுட்டு நம்மளோட நெக்ஸ்ட் டெஸ்டினேஷனுக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ.